பாலில் வந்து இந்த வாழைப்பழம் பழுத்த பின்னாடி வந்து ஃபீல் பண்ணால் செம்மையாக இருக்குங்க. 2 3 4 ஏன்னா யாருக்கு தாங்க பிடிக்காது. ஆனால் இங்கே ஒரு டேஞ்சரான விஷயம் என்னென்னா பாம்பு தாங்க. பாரு பழுத்திருக்க மரத்தில் இருக்குல்ல, இதில் வந்து ஒரு தேன் மாதிரி இருக்குங்க. ஒரு அதை நான் காமிக்கிறேன் வாங்க என்னன்னு சொல்லி. இது வந்து விதைச்ச பயிர் தான், பாருங்க எப்படி வந்துருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு இன்டர் கிராப்பிங். இன்றைக்கி நம்மளோட வீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து அப்படியே வாழைத்தார் ஒன்று வெட்டலான்னு சொல்லி போகிறோம். அதே மாதிரி வந்து ஃபார்ம் டூர் வந்து திருப்பி வெர்ஷன் 2.0 வந்து போடலான்னு சொல்லி முடிவு பண்ணேன். நான் நெல் வச்சு சும்மா பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். ஆக்சுவலி எப்படின்னா அந்த சினிமாலலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ட்ரோன் ஷாட் அப்படியே ரொம்ப தூரத்துக்கு நெல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உங்களுக்கு ஆடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என்ன சொல்கிறோம் பாருங்க. ஆக்சுவலி என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நாங்கள் நெல் வச்சுருக்கோமா என்னன்னு சொல்லி. அதெல்லாம் நான் முன்னாடியே வச்சு சின்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். இப்போ வந்து என்னென்னா அந்த வாழைத்தார் வெட்டுறது மரத்தில் வந்து பழுத்திருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு சொல்கிறேன். நான் நெல் வந்து நாங்கள் வந்து விதைச்சி தான் முளைக்க வச்சாங்க. ஆக்சுவலி இந்த டைம் புதுசாக பண்ணலாம். அது வந்து இந்த கிழக்கு சைட்லலாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலி திருவண்ணாமலை அந்த சைடு டிஸ்ட்ரிக்ட்லலாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இந்த திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் யாருமே பெருசாக ட்ரை பண்ணது கிடையாது. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வந்திருக்கு. ஆக்சுவலி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ரேட்டை விட வந்து நல்லாவே வந்திருக்கு. நெல் விதைச்சி வந்ததையும் நான் காட்டுறேன், நட்டு வந்ததையும் காட்டுறேன். அப்படியே சுற்றி பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து சின்ன சின்ன ஸ்டோரிஸ் எல்லாம் நடுவில் அப்படியே உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டு வாழைத்தார் வெட்டுறதுக்கும் போவோம். வாங்க நம்ம போகலாம். மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரம் அது வந்து ஒரு 200 years தாண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதிகமாகவே இருக்கும் நான் நினைக்கிறேன். அதில் வந்து நிறைய கிளியெல்லாம் இருக்கும், பேட்ஸ் எல்லாம் இருக்கும் நைட்டில். அதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து செம்மையாக இருக்கும். வாங்க நம்ம அப்படியே உள்ளெல்லாம் சுற்றி காட்டுறேன். நான் ஃபுல்லாக இந்த சைடெல்லாம் பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக தெரியுதா, அப்படியே அந்த நீட்டுக்கும் நெல் தான் இருக்குது. ஆக்சுவலி அந்த இது வந்து ஒரு பார்ட்டு. அப்படியே அந்த சைடு உள்ளே போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அங்கே வாழைக்காய் அங்கே தான் வந்து வாழை மரம் வெட்ட போகிறோம் நம்ம. அந்த போர்ஷனெல்லாம் வந்து அந்த இடத்துல இருக்கிறது ஃபுல்லாகவே செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே ஃபுல்லாலாம் சுற்றி காட்டுருவாங்க. நான் அப்படியே அந்த இளநீர் இருக்குது அதை அப்படியே குடிச்சிட்டு காலையில் அப்படியே இளநீர் குடிச்சாலும் செம்மையாக இருக்கும். ஏன்னா நேற்று நைட் ஃபுல்லாக பனி, இப்போ வந்து இளநீர் சில்லுன்னு செம்மையாக அப்படியே ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். அதை அப்படியே குடிச்சிட்டு அப்படியே போகலாம் வாங்க. இதாக இருக்குது பாருங்க. ஏன்னா வந்து இதுதான் கீழே இருக்குல்ல, ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு தள்ளுறதுக்கு. மற்றபடி வந்து நம்ம மேலே ஏரியெல்லாம் தள்ளுறதுக்கு வந்து ஆள் இல்லை. அவன் வந்து ஸ்கூல் போயிட்டுருக்கான். அது இல்லாமல் வந்து இங்கே வந்து நிறைய ஸ்னேக்ஸ் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் டேஞ்சரான விஷயம். அதனால் அந்த ஏரியா விட்டு நம்ம ஃபஸ்ட்டு வெளியே போயிடணும். ஏன்னா சேஃப்டி அங்கே உட்காந்துட்டு வந்து இளநீர் குடிக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி டக்குன்னு வெட்டணுமா அந்த சைடு போய் ஓரமாக உட்காந்துட்டு வேணா குடிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பையனை ஒருத்தனை அட்டாக் பண்ணிடுச்சு. நல்ல வேலை வந்து அது தண்ணி பாம்பு. அது இல்லாமல் அங்கே நான் சுற்றி காமிச்சிட்டு இருந்தேன்ல, அந்த இடத்துல வந்து ஒரு கண்ணாடி வீரன் பாம்பு இருக்குது. அது வந்து ரொம்ப பயங்கரமாக இந்த கை சைடு சொல்ல போனால் இவ்வளோ நீட்டுக்கு மேலே இருக்காது. அதெல்லாம் அட்டாக் பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன். இந்தடா இந்தடா புடுற சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு. ஐஸ் மாதிரி இருக்கு. ஆல்ரெடி சளி பிடிச்சிருக்கு, அதை மறந்துட்டேன் நான். இங்கே பாருங்க ரஸ்தாளி எப்படி இருக்கு பார்த்தியா, செமையாக இருக்குல்ல. இது ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று. மாவு மாதிரி இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் நல்லா வரல, ஒன்று வந்து வந்துடுச்சு. நான் அதை வந்து இதை வச்சு முன்னாடி வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் அதுக்குள்ளே வெட்டுன்னு வந்துட்டாங்க. அது வந்து வீட்டில் இருக்குது, ஆல்ரெடி மரத்துலேயே பழுத்துச்சு. இது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்களா எப்படி அணில் குண்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து பொரியல் பண்ணுவோம்ல அந்த வாழைக்காய். இது ஆக்சுவலி எதுவுமே செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். பழுத்தா எதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பழுத்தா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நான் வந்து பால் இருக்கும்ல, பாலில் வந்து இந்த வாழைப்பழம் பழுத்த பின்னாடி வந்து நல்லா மிக்சர் மாதிரி லைட்டாக பீஸாக வெட்டி மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு அதை குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், பனானா மில்க் ஷேக் மாதிரி. பனானா மில்க் ஷேக்னால் ஃபுல்லாக அரைக்க மாட்டோம், அப்படியே கையிலே பேசுவாங்க பார்த்தீங்களா, இந்த பொங்கல்லாம் அந்த வாழைப்பழம் போட்டு பேசுவாங்களா, அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சொல்ல மறந்துட்டு பாருங்கள், இது பேர் வந்து மொந்த வாழைப்பழம். ஆனால் வாங்க எங்கன்னா கிடச்சா வந்து வாங்கி நான் சொன்னேன்ல அந்த இது, அது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக உங்களால் முடிஞ்சால் கூட அங்கங்கே லைட்டாக கல்கண்டெல்லாம் கூட போட்டுருங்க, இன்னும் நல்லாயிருக்கும் சார். குடிக்கிறதே செம்மையாக இருக்குங்க. குடிச்சு முடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அது இல்லாமல் செம்மையாக இருக்கும். அது
இயற்கையாக இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. எனக்கு அந்த ஒரு காமெடி ஒன்று வரும் பார்த்தீங்களா, அது கவனத்து வருது. பட் ஆனால் செம்ம டேஸ்டிங்க. லைட்டாக சில்லுன்னு, தண்ணி அளவுக்கு சில்லுன்னு இருக்காது, பட் ஆனால் ஓகே தான். ஃபீல் பண்ணணும், அது ஃபீல் பண்ணால் தான் செம்மையாக இருக்குங்க. கையெல்லாம் எண்ணெயே சாப்பிட்டு பெசு பெசுன்னு ஆயிடுச்சு. அதனால் அதை கழுவிட்டு நான் அப்படியே கீழே போய் சுற்றி காட்டுறேன். முன்னேருந்து சுற்றி காட்டுறேன் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னடா காமிக்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. இப்போ அடுத்த டக்கு நாங்கள் தான் 1 2 3 4 வந்து வெட்டிட்டோம். 5 6 7 8. இது யாருக்கு நான் காட்டேன்னா, எங்கள் மாமா ஒருத்தர் வந்து வெளியில் இருக்கார். அவர் தான் கேட்டுக்கிட்டே இருப்பார், அந்த காவல் வச்ச மரம் என்னடா ஆச்சுன்னு சொல்லி. அவர் வந்து இந்த ஷார்ட் மூலிமா அவர் வந்து பார்த்துக்கிட்டோம் அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்காக தான் அதை வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க அப்படியே உள்ளெல்லாம் போகலாம். இதெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கீங்க, ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் சுற்றி காமிச்சு இதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே கொலை போட ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, இந்த கொலையெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஒரு சில கொலை எல்லாமே நல்லா வந்திருக்கு. எல்லாமே மோஸ்ட்லி கொலை போட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் போக போக வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேஜில் வந்து அப்படியே வெட்ட ஆரம்பிச்சிடும். நான் வாங்க கீழே போகலாம், ரொம்ப நேரம் இங்கே இருக்கோம்னா. பாருங்க, இது வந்து விதைச்சது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அப்படி தெரியுது இல்லை, அது எல்லாமே இது வந்து நட்டது ஆக்சுவலி கையில். பாருங்கள் இது எப்படி இருக்குங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாமே ஓகேவா தாங்க, ஒரே மாதிரி தான் வருது. ரொம்ப வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஆளுக்கு வந்து அவ்வளோ செலவு பண்ணியாலும் நடலாம் தேவையில்ல. அவங்க கேட்பாங்க எவ்வளோ தெரியுமா கேட்பாங்க, இது மட்டும் நடுறதுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு 30,000 கிட்ட கேட்டிருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ வந்து என்னென்னா, நடுறதுக்கு வந்து நாங்கள் ஒரு 4-5 பேர் வரோம். அதுக்கு மட்டுமே வந்து இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் இருக்குல்ல, இதுக்கே ஏதோ 4,000மோ 6,000மோ கேட்டதாக வந்து கேள்விப்பட்டேன் நான். ஆக்சுவலி தெரில, இந்த போர்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் இருக்குல்ல, இது வந்து ஒரு நாள் நட்டாங்க. நான் ஒரு 5-6 பேர் நட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நன்னுன்னு வச்சுங்களேன், எவ்வளோ பேர் தேவைப்படுவாங்க, எவ்வளோ மேன் பவர் தேவைப்படும். நான் என்ன பண்ணேன்னா, சிம்பிளாங்க அந்த மிஷின் இருக்கும், அந்த மிஷினை வச்சு அழகாக இழுத்து ஒரு 4 பேர் இருந்தால் போதும், ஆம்பளை ஆளுங்க. அவங்கள வச்சு அப்படியே இழுத்து பின்னாடி ஃபில் பண்ணுறதுக்கு வர ஆள் கொஞ்சம் பேர் அப்படியே இழுத்து அப்படியே போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது வந்து 2 டேஸில் முடிச்சிட்டாங்க இந்த மொத்தத்தையும் சொல்லப்போனால். அங்கே ஒரு போர்ஷன் வந்து அங்கே ஒரு போர்ஷன் இருக்குது, அதுவுமே வந்து ஒரு 1 டேவோ 1.5 டேஸ்லேயே முடிச்சிட்டாங்க. டக்குன்னு முடிச்சிட்டாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஆளுங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு சமாளித்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து முன்ன மாதிரியெல்லாம் கிடையாதுங்க மக்கள் வந்து சொல்லப்போனால். எப்படின்னு வச்சிங்களேன், இப்போ ஐடியில் கூட வந்து நாம் வந்து வேலை செய்யட்டோன்னா செஞ்சுட்டு போயிடுறோம். இப்போ வந்து இங்கே ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பண்ணுங்கள், கொஞ்சம் தானே இருக்குது, நட்டுட்டு போங்கன்னு வச்சிங்களேன். எனக்கு அதுக்கு வந்து எல்லாருக்கும் சேர்த்து ஆளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடு அப்படின்னு சொல்கிற மக்கள்லாம் இருக்காங்க. நான் வந்து அவங்க தப்பு சொல்ல, மேபி அவங்க வந்து அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு காம்ப்ரமைசேஷனாக போகணும்ல. இந்த இடம் யாருக்கு தாங்க பிடிக்காது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே சுற்றி இந்த சைடெல்லாம் பாருங்கள், அப்படியே பார்க்குறதுக்கே வந்து செம்மையாக இருக்கும். அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த சன் செட்டு அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். அதே மாதிரி காலையில் டைமில் வச்சுக்கிங்களேன், ஃபாக் அப்படியே ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும், அது பார்க்குறதுக்குமே செம்மையாக இருக்கும். இங்கே இருக்கல பயிர் ஃபுல்லாகவே இதுக்கு வந்து இப்போ களை எடுக்கிறதுக்கு வந்து ரீசெண்டாக எடுத்தாங்க. ஆக்சுவலி அதுக்கு வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 25,000 கிட்ட ஆயிருக்கு. ஏன்னா வந்து ஆள் வந்து ஒப்பந்தம் பண்ணிவிடுவாங்க. ஒரு 10 பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து நாங்கள் வந்து இத்தனை நாள் எடுக்கிறோம், எங்களுக்கு வந்து 30 ஆள் காசு கொடுத்துருங்க, 20 ஆள் காசு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொத்தமாக 10 பேரே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து அவங்க சைட்லேருந்து பார்த்தா வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட்டு, நம்ம சைட்லேருந்து பார்த்தா வந்து நம்மளுக்கு லாஸ் தான். இப்போல்லாம் வந்து டே லேபர் மாதிரியெல்லாம் யாரும் வரது கிடையாது. வந்தால் ஒப்பந்தம் பண்ணிவிடுவாங்க, ஒப்பந்தம் பண்ணிட்டு அப்படியே வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து பட் ஆனால் நடுற நெல்லை விட இதில் விதைக்கிறோம்ல, இதில் வந்து களை எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் ஃபஸ்ட்டே ஒரு களைக்கொல்லி வச்சுட்டா மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து அவ்வளோ வராது. பட் இருந்தாலும் அங்கங்கே நம்ம பிடுங்கணும். அது வந்து இதில் வந்து அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டோம். நீங்கள் மற்றபடி இந்த பயிர் என்ன உங்களுக்கு வந்து நல்லா இல்லாத மாதிரியா தெரியுது, இதை பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து செம்மையான விஷயங்க. அதை கம்பேர் பண்ணும்போது வந்து எனக்கு வந்து இதை பார்க்கறது தான் செம்மையாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஆச்சரியப்படுறாங்க, ஓ இது ஏன்னா வந்து இந்த ஏரியாவில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம், மற்றபடி வந்து வேறு யாருமே இது வரைக்கும் பண்ணது கிடையாது. அதனால் வந்து இதை பார்க்குறது வந்து எல்லாருமே பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து இதுவா இப்படியா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நான் கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க. அந்த பயிர் தான் நான் ஒரு சிலருக்கெல்லாம் காமிச்சிருப்பேன், ஃபோட்டோ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னன்னா இது வந்து நட்ட பயிர் தான் பாருங்கள், இது வந்து விதைச்ச பயிர் தான் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கே ஒரு டேஞ்சரான விஷயம் என்னென்னா பாம்பு தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பயம்.
பாம்புனாவே பயம் தான். இந்த இடத்துல அங்கங்கே மேயுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஈவினிங்கில் வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் ஒரு சில டைமில். பட் ஆனால் அவ்வளோ நேரம் நம்ம ஆஃபீஸ்லேயே உட்காந்துக்கிட்டே இருக்கலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில். பட் ஆனால் வந்து இங்கே வந்தாவே ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அது ஏதோ நம்மளுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குங்க. ஆக்சுவலாக அது வந்து அந்த நேச்சர் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். வந்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு ஈவினிங் டைமில் அந்த சன் செட் ஆகுறது இந்த சைடு, அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு போகிற இடம் வாழைக்குலை வெட்டுறது தான். இந்த வீடியோ வந்து இதோட முடிக்கலாம். ரொம்ப பேச தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய நேரம் ஆல்ரெடி பேசி சும்மா அவங்கள வந்து போர் அடிக்க வச்சிட்டோன்னா அப்படின்னு தெரியல எனக்கு. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் போர் அடிச்சிருந்தா கண்டிப்பாக. சர்ப்ரைஸாக காட்டுறேன். அது பழுத்திருக்கா இல்லையா நானே பார்க்கல ஒன்றும். ஆக்சுவலி எனக்கு தெரியாது பழுத்திருக்கா இல்லையான்னு சொல்லி. நான் வந்து அங்கே இருக்குடா வெட்டுன்னு வாடான்னு சொன்னாங்க. நான் வந்து வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம் அப்படின்னு. ஓ பாரு பழுத்திருக்கு மரத்துலேயே, செம்மையாக இருக்குங்க. மரத்தில் பழுத்து சாப்பிட்டது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க வெட்டுவோம் நம்ம ஆக்சுவலாக. ஓகே. ஐயோ கீழே வேறு பார்த்தா ஒரே நெல்லாக இருக்குது. இது எப்படி வெட்டுறதுன்னு எனக்கு புரியல. இந்த சைடு பிடிச்சி தான் இழுக்கணும். ஓகே செருப்பெல்லாம் போச்சு. வாவ் இப்போ பாருங்களேன் இதெல்லாம் பழுத்துருக்கு. சரி விடுங்க, இதெல்லாம் குருவி சாப்பிட்ருக்கு. இதெல்லாம் நம்ம பிச்சு போட்டுருவோம். பட் இருந்தாலே வந்து டைரக்ட் ஃப்ரம் ஃபார்மில் வந்து நம்ம ஒரு பழம் சாப்பிட்ணும்ல, அதை சாப்பிட்டுட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருங்க எப்படி பழுத்துருக்கு பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்று வெட்டியிருக்காங்க. நான் நேற்று இங்கே இல்லை, நேற்று வந்து வெட்டி ஒரு கோயிலில் ஒன்று வச்சுருக்காங்க அங்கே. அது வந்து அதுவுமே செம்மையாக இருக்கும். இப்போ வந்து வீட்டில் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கோயிலில் ஒன்று இருக்குது. மொத்தம் மூணுத்தில் வந்து நம்ம வந்து 1 இல்லை 2 நாமளே சாப்பிட்ருவோம்னு நினைக்கிறேன். 1னா 2னா வந்து பழம் கிடையாது, தாறு சொல்கிறேன். அது வந்து சாப்பிட்ருவோம். சரி வாங்க இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆமாம் நான் பல்லு வளர்க்கண்ணா காலையில், பரவாயில்ல விடு சாப்பிடுவோம். ஓகே கம்மா உடச்சிடுவோம். இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. இந்த நடுவில் பார்த்தீங்களா இங்கே இருக்குல்ல, இதில் வந்து ஒரு தேன் மாதிரி இருக்குங்க. ஒரு ரொம்ப பழுத்துச்சுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து அந்த தேன் ஃபீல் தெரியும். ஆக்சுவலாக சொல்ல போனால் சாப்பிடும் போதே அந்த தேன் லைட்டாக அந்த டேஸ்ட் இருக்குங்க. ஆக்சுவலாக அது வந்து இருக்குது லைட்டாக, பட் ஆனால் ஃபுல்லாக இல்லை. ஏன்னா வந்து மரத்திலே பழுத்தது இல்லை, ஃபுல்லாக வந்து செமையாக பழுக்கல. பட் ஆனால் ஓகே தான். அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா. செமையாக இருக்குங்க. இந்த ஃபீல் கூட சூப்பராக இருக்கும். இப்படி கால் வச்சுட்டே உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே செமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் சொன்னேன்ல கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு வாழைக்கொலை. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஆல்ரெடி ஒரு சீப்பு வந்து பழுத்துட்டு இருந்துச்சு மரத்துலேயே. அதனால் வந்து அதை விட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து பாட்டி வந்து நேற்று அவங்களே வெட்டியிருக்காங்க. அவங்களாம் எடுத்துகிட்டு போக முடியாதனால கோயிலில் வச்சுட்டாங்க. அது வந்து அந்த பழுத்து இருக்கிறத மட்டும் வெட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்து இங்கே வச்சுன்னு வச்சுங்களேன் அணில் வந்து நாஸ்தி பண்ணிவிடும், பழத்தையும் நாஸ்தி பண்ணிவிடும், காயுமே அது வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணிவிடும். அதனால தான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க. இங்கே பாருங்கள் இதுலேயே ஆல்ரெடி கொஞ்சம் சாப்பிட்ருக்குல்ல. இப்போ ரெண்டுத்தையும் வேறு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். அது வந்து ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான விஷயம் தான். அதுக்கு வந்து நான் வேறு ஒரு ஐடியா வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன் வாங்க என்னன்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து யூடியூப் அலப்பறைகள் சொல்லிட்டு வைப் வித் விக்னேஷ்னு ஒரு சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து டைப்ஸ் ஆஃப் டீச்சர்ஸ்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து என்னோட வேறு ஒரு யூடியூப் சேனல். கண்டிப்பாக அதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து அது லைஃபோடவே சிங்க் ஆகும் ஒரு சில விஷயம்லாம் அந்த வீடியோவில் இருக்கிறதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். சிவதாண்டவம் தொடங்கியதே.